இந்த மாதிரி 5.1 ஹோம் தேட்டரில் மோஸ்ட் ஆஃப் த ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக சப்வூஃபர்லேருந்து ஒரு இரைச்சல் சவுண்டு மாதிரி வர ஆரம்பிக்குது. இதுதான் கம்ப்ளைண்ட். இந்த மாதிரி சவுண்ட் வந்தால் முதல்ல நம்ம பண்ண வேண்டியது இந்த 2 மெயின் ஃபில்டரும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். சேஞ்ச் பண்ணியதுக்கப்புறமும் இந்த சவுண்ட் வந்ததுன்னா இந்த ஐசி தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இந்த ஐசியை நான் வந்து செக் பண்ணி பார்த்ததில்ல. இந்த ஐசி பார்த்தீங்கன்னா வீக்காக இருந்தது. ஸோ நம்மகிட்ட இருக்கிற சேம் ஐசி இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 2030A இந்த 2 ஐசியும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு 2 ஐசியுமே சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. அந்த எந்த ஒரு இறைச்சலும் இல்லை. ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ சவுண்ட் கிளாரிட்டி அதே கிளாரிட்டி இப்பயும் இருக்குது. பக்காவாயிடுச்சு.